சின்ன வயது மகன், சிரித்த முகம் பெற்ற மகன், அன்னை குணம் கொண்ட அழகு மகன் சென்றானே. கண்ணல் மொழி எங்கே, கருணை விழிதான் எங்கே? மன்னர் மணிமுடியில் வாழ்ந்திருந்த செந்தமிழை தென்னவர் பொருளாக்கி தீங்கவிதை தந்த மகன் கண்மூடி தூங்குகின்றான், கனவு நிலை காணுகின்றான். விழுதுவிட வந்த மகன் விழுந்துவிட்டான் சாவினிலே. அழுதால் வருவானோ, அரற்றுவதால் கிடைப்பானோ? ஆரோடி நீரோடி அழகிழந்த விழிகளெல்லாம் போராடி கொண்டு வரப்போமோ அவன் உயிரை? தன் உயிரை தருவதினால் தங்க மகன் பிழைப்பானோ? என் உயிரை தருகின்றேன், எங்கே என் மாகவிஞன்? வெற்றிலையும் வாயும் விளையாடும் வேளையிலே நெற்றியிலே சிந்தை நிழலாடி நின்றிருக்கும், கற்றதமிழ் விழியிலே கவியாக வந்திருக்கும். அன்னே என்றழைத்தால் அதிலே ஓர் சுவை இருக்கும். பிள்ளை பருவம் பிழையாய் இளம்பருவம், கழுத்திலே தவழ்ந்து வரும் கைத்தறியின் துண்டெல்லாம் பழுத்த தமிழ் பாடும் பண்புரைக்கும் வாழ்கவெனும். வாழும் வயது மகன் வளர்ந்து வரும் தேன்கவிஞன் ஆண்டிரண்டு செல்லவில்லை அன்பு மனை கரம் பிடித்து. பிஞ்சு முகம் பாராமல் பேதை குரல் கேளாமல் நெஞ்சொடிய ஓலமிடும் நேயர் முகம் காணாமல் காத்திருக்கும் படவுலகின் கையணைவை கருதாமல் நின்றது போல் நின்று நெடுதூரம் பறந்துவிட்டான். முதிர்ந்த கிளமிலையே, மூச்சடங்கும் வயதிலையே, உதிர்ந்த மரமிலையே, உலர்ந்துவிட்ட கொடியிலையே, வறண்ட குளமிலையே, வற்றிவிட்ட நதியிலையே, இருண்ட பொழுதிலையே, ஏய்க்கின்ற நாளிலையே, ஆரம்பம் ஆவதெல்லாம் பெண்ணுக்குள் என்றானே, ஆடி அடங்குகிறான் மண்ணுக்குள் என் செய்வேன்? எங்கினிமேல் காண்பேன் எவரினிமேல் புன்னகைப்பர்? தங்கமகன் போன பின்பு தமிழுக்கும் கதியிலையே, பெண் கொடுமை சாக்காடே, விழுங்குவதற்கு ஏற்ற பொருள் மங்காத செங்குருதி மகனென்றோ எண்ணமிட்டாய். கல்யாண சுந்தரனே, கண்ணியனே, ஓர் பொழுதும் பொல்லாத காரியங்கள் புரியாத பண்பினனே, சாவது உலக இயற்கை, சாவதற்கும் நீதி உண்டு, நீதியில்லாச் சாவு உன்னை நெருங்கிவிட்டதென்றாலும் வாழும் தமிழ்நாடும் வளர்தமிழும் கலைஞர்களும் வாழுகின்ற காலம் வரை வாழ்ந்து வரும் நின் பெயரே.